ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ணாமல், ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ஒரு முயற்சியை செய்யாமல் உங்களால் அந்த முயற்சியில் வெற்றி அடையவே முடியாது. ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக உங்களால் வரவே முடியாது. நம்மளே இந்த வெற்றியாளர்களாக இருக்கக்கூடிய எல்லோருமே சரியான ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணி அந்த டைமுக்குள்ளார எல்லா வேலையும் முடிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. நம்மளே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அடுத்த 12 மாதத்துக்குள்ளார நீங்கள் வெயிட்டை குறைச்சிடணும் 10 கிலோ அப்படின்னு நான் சொன்னேன்னா, நீங்கள் அடுத்த நாளே போய் வேலையை ஆரம்பிப்பீங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க. 12 மாதம் டைம் இருக்கா, சரி மெதுவாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. சரி, ஓகே, இந்த புத்தகத்தை கொடுத்து ஒரு 30 நாளைக்குள்ள அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிருங்க நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா, அடுத்த நாள் இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிப்பீங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க. கடைசி 5 நாள் 10 நாள் படிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. இப்போ இந்த கால அவகாசமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? 10 கிலோ வெயிட்டை குறைக்கணும், 10 கிலோ வெயிட்டை குறைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. 2 வருஷம் ஆனாலும் நீங்கள் குறைக்கவே மாட்டீங்க. இந்த புத்தகத்தை படிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கி படிக்கப்படாமல் இருக்கின்ற புத்தகங்கள் உங்ககிட்ட எத்தனை இருக்கு தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு இந்த தப்பை எத்தனை பண்ணி யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன புரியுது? ஒரு டெட்லைன் இல்லைன்னா நம்ம அதை பண்ணி முடிக்க மாட்டோம். நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அப்போ எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு முயற்சியும் தயவு செஞ்சு ஒரு டெட்லைனோட பண்ணால் மட்டும் தான் நம்ம முடிப்போம் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. நம்மளே நான் உங்கள் அஜய் குமார் பெரியசாமி. உங்களுக்கு வாழ்த்துக்கள். சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.